வெல்கம் பேக். நீங்கள் பார்க்குறது டைனமிக் தமிழ் சேனல். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இந்த ரேங்க் சீசன் விட போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், அதுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு மேரத்தான், கேரக்டர் மேரத்தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கானது இல்லை, மே 3 அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 2 கேம் இன் ரேங்க்டு கிளாசிக் மோடு, அதாவது ரேங்க்டு மோடில் 2 கேம் இல்லைனிங்கன்னா இந்த யூனிவர்சல் ஃப்ராக்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா டாப் 5 2 தடவை ரேங்க்டு கிளாசிக் ரேங்க்டு மோடு, அவ்வளோதான். ரேங்க்டு போனீங்கன்னா டாப் 5 2 தடவை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கேட் போர்ட் கிடைக்கும். நல்லாயிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். வாங்க, அது கிடச்சதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக வாங்குவேன். வாங்கிட்ட பிறகு அதை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே கைஸ், நம்ம இப்போ ரேங்க்டை பற்றி பார்க்க போகிறோம்னுல, இதுதான் கைஸ் அந்த ரேங்க்டு. இதுவே பாருங்கள், ரேங்க்டு டோக்கன். இப்போ 15th சீசன் வரப்போகுது நம்ம ரேங்க்டில். அதனால் வாங்க, இதில் ஏன்டா இது எப்போ பார்த்தாலும் வர்றது தாண்டா அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் இன்னொன்று ஒரு முக்கியமானது, எப்போ இந்த சீசன் ரிவைவல்ஸ் பார்த்தீங்கன்னா 30 ஏப்ரல். இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி 29, அதாவது நாளைக்கே நீங்கள் எல்லாருமே ரேங்க் கம்மியாகிடுவீங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தேவையே இல்லை. ஆடி எக்கச்சக்கமாக செலவு பண்ணுங்கள், புஷ் பண்ணி வச்சு வேஸ்ட் பண்ணுறேங்க. உங்களுக்கு திரும்பியும் நான் அதே லீக்லேருந்து கொஞ்சம் தான் இறங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே இருங்க, பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ புதுசாக என்ன நல்லா வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நியூ ஐட்டம்ஸ் ஆடட் டு ரேங்க்டு மோட். அதிலே தான் கொடுத்துருக்கேன், நான் எதுவும் எக்ஸ்ட்ரா போடல. த ஃபாலோயிங் ஐட்டம்ஸ் வில் பி ஆடட் டு த ரேங்க்டு மோட். இந்த 15th சீசனில் என்ன நல்லா வரப்போகுதுன்னா, பிளாஸ்மா கன்னு. அதே எப்பவுமே ரேங்க்டு மோட்டில் இருக்குது தாண்டா அப்படின்னு கேட்குறீங்களா? தெர்மல் அட்டாச்மெண்ட்டு, அட்வான்ஸ்ட் அட்டாச்மெண்ட். பிளாஸ்மா கன்னுக்கு புதுசாக அட்டாச்மெண்ட்டாக இல்லை இருக்கிற அட்டாச்மெண்ட்டான்னு தெரில கைஸ். ஆனால் அட்டாச்மெண்ட்டு, பிளாஸ்மா கன்னோட அட்டாச்மெண்ட்டு, பிளாஸ்மா கன்னு ரெண்டுமே ரேங்க்டு மோடுக்கு போனீங்கன்னா வரும். அப்புறமா ஏடபிள்யூஎம். அதுக்கப்புறமா இன்னொன்றுனா ஏடபிள்யூஎம்முக்கும் ஒரு அட்டாச்மெண்ட். இது வரைக்கும் ஏடபிள்யூஎம் அட்டாச்மெண்ட் நீங்கள் பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏடபிள்யூஎம் அட்டாச்மெண்ட்டு வரப்போது, அது ரேங்க்டு மோட்லேயும் ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக இருக்கிறான். இது ரொம்ப பெரிய கெரின் எடுக்குது. ரிஸ்க்குன்றதோட இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் கெரின் நான் பண்ணதே இல்லை கைஸ், பார்க்கலாம். அடுத்தது தாம்சன் கன்று. இது வரைக்கும் நீங்கள் கிளாசிக் மோடு, கிளாஸ் ஸ்குவாடில் தான் அதிகமாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதில் தான் வந்தது. அது வந்து எஸ்எம்ஜி, அதாவது MP40 சப்மிஷின் கன். அதாவது சப்மிஷின் கன்று, அதுக்கு தான் எஸ்எம்ஜி புல்லட்டுன்னு. ஓகே, அது வந்து ரேங்க்ட்லேயே வருது, செம்ம வேறு லெவல். அப்புறமா இன்னேலர்னா என்னென்னு தெரியும், அப்படியே புகை மாதிரி வரும், ஈபி ஏறும்ல கைஸ். அது வெறும் கிளாசிக் மேட்ச்சு அதில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளாசிக்கு கலகாரியில் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரேங்க்ட்லேயும் வரப்போகுது. அப்புறமா கிளைடர், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கிளைடர் வந்துடுச்சு கைஸ், செம்ம. இனிமேல் ரேங்க்டு மேட்ச்ன்றது வேறு லெவல் தான். யாராலையும் இனிமேல் சீசன் சர்வை பண்ணி ஏற்றவே முடியாது. நீங்கள் புஷ் பண்ணலான்னு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது மரத்தில் உட்காந்துருப்பான். ஏற முடியாத இடத்துலலாம் போய் உட்காந்துன்னு இருப்பான் கிளைடரை வச்சு. நிறைய பக்ஸ் இருக்குது கிளைடரை வச்சு, அதெல்லாம் யூஸ் பண்ணி ரேங்க்டில் போய் அடிச்சிருவாங்க. ஏற்கனவே தெரியும், வானத்தில் ஹைட்டாக பறக்கிறது, அதெல்லாம் நம்ம பிவிஎஸ் ப்ரோ, டிஜிபி ப்ரோலாம் சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி யூஸ் பண்ணி அதுதான் ஃபுல்லாக மேலே தான் ஃபுல்லாக சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம போய் அடிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டமாயிடும் கைஸ். அதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்னோ வாரியரும் அப்புறமா டீப் ஃப்ரோஸ்ட்டு அப்படின்னு ஒரு ட்ரெஸ் இருக்கும்ல கைஸ், அது வில் பி ரிமூவ்ட். அந்த காஸ்டியூம்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். ஓகேவா கைஸ்? இந்த 30ஆம் தேதிக்குள்ளே யார் யாருக்கு எது பிடிச்சிருக்கோ புச்சுன்னு வாங்கிடுங்க. என் கையில் 200 தான் இருந்தது. நான் அதை வச்சு ஒரு பேண்ட் வாங்கிட்டேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறமா எக்ஸ்க்ளூசிவ் டெசர்ட் வாத், அதாவது ஒரு காஸ்டியூம் வருது. இந்த பொண்ணு காஸ்டியூம் வரப்போகுது. அப்புறமா எந்த காஸ்டியூம் தெரில, பொண்ணு காஸ்டியூம் வரப்போகுது. ஆனால் கன்ஃபார்மாக இதில் காமிக்கிற பொண்ணு காஸ்டியூம் வரப்போகுது. ஓகே கைஸ், இதில் ரிமூவ் பண்ணுறாங்க அதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போயே காமிச்சிட்றேன். வாங்க போகலாம், ஸ்டோர்ஸுக்கு போகலாம். ரீடேம். என்னடா இது, நெட்டு ஸ்லோவாக இருக்குது கைஸ், ரொம்ப தொல்லையாக இருக்குது. வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப நெட்டு. ரேங்க் டோக்கனுங்க, இது இருக்குது ரேங்க் டோக்கன். இதை பாருங்க கைஸ், அவள் தான் இந்த ட்ரெஸ்ஸு. என்னடா, ஹெல்மெட் வாங்கிட்டான். இந்த ஹெல்மெட்டு, இந்த பேண்ட்டு, அவள் தான். இது 3மே எடுத்துருவாங்க கைஸ். ஹெல்மெட் இருந்தால் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த ஷர்ட்டு பேண்ட்டு கண்டிப்பாக கன்ஃபார்மாக எடுத்துருவாங்க கைஸ். அப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் போகிறேன்னா இதோ கைஸ், இந்த மெயில் ஷர்ட்டு, மெயில் பேண்ட் எடுத்துருவாங்க, பார்த்துக்கோங்க. மெயில் ஷர்ட்டு, மெயில் பேண்ட்டு, ஹீரோயிக் மாண்டே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். தெரில கைஸ், அது நம்ம அப்புறமா பார்க்கலாம். 7500 இதோ கைஸ், இந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக எடுத்துருவாங்க. இப்போயே சொல்லிட்டேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு தோணுதோ வாங்கிக்கோங்க.
மறக்காமல் வாங்கிக்கோங்க. இந்த எமௌண்ட்லாம் இருக்குமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அந்த எமௌண்ட்லாம் கன்ஃபார்மாக இருக்கும் கைஸ். ஆனால் இந்த ஷூ, இந்த பேண்ட்டு, இந்த ஹெல்மெட்டு, எங்கே அந்த ஹெல்மெட்டு, இது 3மே எடுத்துருவாங்க கைஸ். நான் இதில் பேண்ட்டு அப்புறமா ஹெல்மெட்டு வாங்கிட்டேன். சட்டை எனக்கு பிடிக்கல. இந்த ஹெல்மெட்டு கூட நான் வாங்கலை, என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் வாங்கினான். சட்டை எனக்கு பிடிக்கல, இப்போ ஷூ எனக்கு பிடிக்கல. பேண்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஷர்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த வின்டர் வாரியர் 3000க்கு இப்போ நான் எங்கே போவேன்? 300 தான் இருக்குது. 3000க்கு நான் எங்கே போகிறது? அவள் தான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. யாரெல்லாம் வாங்கணுமோ உடனே இப்போயே போய் வாங்கிடுங்க. அதோட நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க கைஸ். டாட்டா, பை பாய், லவ் யூ ஸோ மச். Pikachu, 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 Pikachu.